ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விநாயக சதுர்த்தி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பூர்ணம் கொழுக்கட்டை. நான் இந்த கிளாஸில் 2 கிளாஸு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தால் கூட நீங்கள் லைட்டாக வீட்டில் ரோஸ்ட் பண்ணிக்கணும். அது வறுத்திருந்ததுன்னு போட்டிருந்தால் கூட இருந்தால் தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கு நம்ம இப்படி ஒரு பேனில் போட்டு இதை கொஞ்சம் மிதமான சூடில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துடலாம். ஃப்ளேம் ஜாஸ்தி வைக்காதீங்க, மாவு தீஞ்சு போயிடும். அதனால் கம்மியாக ஃப்ளேம் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம். லைட்டாக அந்த மாவு வறுத்து வரும்போது அதோட ஒரு ஸ்மெல் வரும் உங்களுக்கு நல்லா. அது வரைக்கும் இந்த மாவை நல்லா வறுத்து எடுத்துடலாம். நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு வச்சு பூரணம் செஞ்சு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். நம்ம இது தேங்காய் வச்சு கூட செய்யலாம். இப்போ மாவெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் கொதிக்கதை தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி மாவில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருங்க. கொதிக்கதை தண்ணி அப்படியே அந்த பேன்லேயே ஊற்றிடுங்க. ஊற்றி அந்த மாவை அப்படியே கிளறி விட்டுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவு தண்ணி எனக்கு இப்போ நான் இந்த மாவு எடுத்த கிளாஸில் ஒரு 2 கிளாஸ், கிட்டத்தட்ட 2 கிளாஸ் தண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. இதை மூடி வச்சிடலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை நம்ம கொஞ்சோண்டு வெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். தண்ணி வேணால் கொஞ்சம் தொளிச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம பூர்ணம் செய்யலாம். இப்போ நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. இனி நாம் பூர்ணம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் மாவு எடுத்த கப்புலேயே 1 கப்பு கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன். அது ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சுட்டு இதே மாதிரி ஒரு கடாயில் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். நான் இன்றைக்கி குக்கர்லாம் எடுக்கலை, இதிலே போட்டு வேக வச்சுருந்தேன். ஒரு 10-15 நிமிஷத்தில் இது வெந்துடும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்புலாம் நல்லா வெந்துடுச்சு. இனி இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம இதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணணும். தண்ணிலாம் சுத்தமாக போயிடணும். பாருங்கள், வடிகட்டியாச்சு. இது இப்போ நம்ம ஏலக்காய் சேர்த்து ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பொடிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் வெல்லம் சேர்க்கணும். அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இதிலே அந்த பவுடர் பண்ண கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெல்லம் ஒரு 3/4 கப்பு வெல்லம் பவுடர் அதையும் சேர்த்து இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகுது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுடுங்க. லைட்டாக அந்த வெல்லம்லாம் உருகி அதோட ஒரு ஈரப்பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா நம்ம இப்போ கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம மாவு பூர்ணம் எல்லாம் ரெடியாக இருக்குது. கொழுக்கட்டை செய்யறதுக்கு கொஞ்சோண்டு மாவு இப்படி கையில் எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க, ஒட்டாது மாவு. கொஞ்சோண்டு மாவு எடுத்து அது கையில் வச்சு இப்படி நல்லா விரிச்சிக்கோங்க. கையில் வச்சு நல்லா விரிச்சிட்டு அது உள்ள பூரணம் வச்சுருங்க. பூரணம் வச்சுட்டு அந்த மாவை இப்படி மூடிடுங்க. உங்கள்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருந்தால் நீங்கள் அதிலே செய்யலாம், நல்லா ஷேப்பில் வரும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் இப்படி செய்தேன். இப்படி இந்த ஷேப்பில் பண்ண போகிறேன் நான் இன்றைக்கி கொழுக்கட்டை. நம்ம ரவுண்டாக கூட செய்யலாம். இப்படி எல்லா மாவையும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். மாவு கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேகும்போது அந்த உள்ளே வச்சுருக்கத பூர்ணம்லாம் வெளியில் வந்துடும். இதே மாதிரி வச்சு கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம கொழுக்கட்டையெல்லாம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி ஹீட் ஆனதும் நான் இட்லி தட்டு வச்சு தான் இன்றைக்கி வேக வைக்க போகிறேன். இட்லி தட்டு வச்சுட்டு அதில் எல்லா கொழுக்கட்டையும் ஒன்று ஒன்றா வச்சிடலாம். நான் கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன், அதனால் எல்லா கொழுக்கட்டையும் ஒரே இதிலே வச்சு வேக வைக்க போகிறேன். இப்படி ஓரோ தட்டுலேயும் ஒன்று ஒன்றா வச்சு அது மேலே கூட நம்ம வைக்கலாம், எதுவும் ஆகாது. எல்லா கொழுக்கட்டையும் வச்சுருங்க. வச்சுட்டு இதை நல்லா இப்போது ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். எல்லா கொழுக்கட்டையும் இப்படி வச்சுக்கோங்க.
வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10-15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.